ஜிகே பேஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் பட்டினம் பக்கம் பையூர் தாங்க. ஸோ இங்கே வந்து பாஸ்கர் என்ற அவரோட கிடாரி ஃபார்முக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த வாரம் வந்து என்னென்ன கிடாரிங்களா என்னென்ன ஜாதியில் வந்து இருக்குது அப்படின்ட்டு, ஸோ எந்த விலையிலேருந்து எந்த விலையை வரை இருக்குது அப்படின்ட்டு ஸோ வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஜி. வணக்கம் ஜி. ஜி உங்கள் பேர், ஸோ நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஸோ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்கள் டீட்டெயில் கொஞ்சம் சொல்லிவிடுங்க. ஜி இது பாஷா டைரி ஃபார்ம். பாஷா டைரி ஃபார்ம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவற்பட்டி பக்கம் பையூருங்க. ஸோ பையூர்லேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் உள்ளே வரணும். ஜெகதாபுரம் ரோடு. ஆமாம். ஸோ உங்ககிட்ட வந்து என்னென்ன மாதிரி கிடைக்குங்க? எங்கிட்ட ஹெச்எஃப் கிடைக்கும், ஜெர்சி கிடைக்கும். ஜெர்சி ஓஷனு கிடாரிங்களா இல்லை சென மாடுங்களா? ஓரளவுக்கு குட்டிங்க தான் கிடாரி. அதிகமாக வந்து கிடாரி தான். ஸோ என்னென்ன ரேட்லேருந்து இருக்குங்க நம்மக்கிட்ட? ஸ்டார்டிங் ரேட் என்ன ரேட்லேருந்து என்ன ரேட் வரைக்கும் கிடைக்கும்? ஸ்டார்டிங் 15 ஸ்டார்ட் பண்ணுறோம் ஜி. 15,000 ஸ்டார்டிங். அந்த 15,000 என்ன ஜாதிங்க கிடைக்கும் உங்ககிட்ட? ஹெச்எஃப் அதுக்கு அந்த சைஸுக்கு வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஹெச்எஃப் ஜெர்சி அந்த மாதிரி கிடைக்கும். 55-60 வரைக்கும் நம்ம பண்ணுறோம் கிடாரிங்களே. ஸோ அந்த அளவுக்கு வந்து தரமாக கிடாரிங்களா? தரமாக தான் வாங்குவோம் நம்ம. தரமாக தான். ஸோ எந்த பக்கம் போகிறீங்க வாங்குறதுக்கு நீங்கள்? நாங்கள் இப்படி மாலூர், மல்லூர், ஹொஸ்கோட்டா எல்லாம் தான் கர்நாடகா சைடு தான். எல்லாம் ஃபார்முக்கு போயிடுவோம். எல்லாம் பண்ணிக்கு தான் லோக்கல்லாம் இல்லைங்க ஜி. ஏன்னா காரணம் நாங்கள் செவ்வாய்க்கிழமை முடிச்சுன்னா புதன்கிழமை போய் நானும் இவரு ஒரு நம்ம பண்ணல வேலை டைரி ஃபார்மில் வேலை செய்கிறாரு. 5 பேர் இருக்கிறாங்க, 2 பேர் கழுவிட்டு போயிடுறாங்க. அவங்கெல்லாம் வருவாங்க. இவருனாலாம் செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்துட்டு வண்டி எடுத்துன்னு பைக்கில் தான் போவோம். இங்கேருந்து பைக்கில் தான் போயிட்டு அங்கே அப்படி இங்கே இப்போ உங்களுதே ஃபார்முக்குதுன்னா அங்கே ஃபார்மில் படுத்துவோம். சாப்பிட்டு அங்கே படுத்துவோம். டேரெக்டாக வந்து ஃபார்முக்கே ஆமாம். ஸோ இப்போ வந்து என்னென்ன ஜாதிலங்க இப்போ நம்மக்கிட்ட இங்கே இருக்குது பூரா ஹெச்எஃப் தான் ஜி. இன்னைக்கு ஹெச்எஃப் தான். ஆமாம். எத்தனை குட்டிங்க? ஒரே ஒரு குட்டி ஜெர்சிக்குது. பொடி குட்டிங்க இருக்குது வியாபாரத்துக்கு. இந்த வாரம் 35 குட்டி ஜி. 5 குட்டி கொடுத்துட்டோம். 35 குட்டிங்களா? எல்லாமே ஹெச்எஃப்ங்க? எல்லாம் ஹெச்எஃப். 35. ஆமாம். இப்போ வீட்டை என்னைக்கு கொண்டு வந்தீங்க? இங்கே புதன்கிழமை வந்துருச்சு. புதன்கிழமே இங்கே கொண்டு வந்துட்டீங்களா? ஸோ ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த வேளாண் வெள்ளி சனி ஞாயிறு அந்த மாதிரி தான் போவோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு இருக்கிறீங்க. ஆர்டர் எங்களுக்கு கால் வந்தால் நாங்கள் வண்டி கிளம்புறோம். என்ன வேலை? ஸோ அங்கே உங்களுக்கு ஒருத்தர் வாங்கி தராருங்களா? ஆமாம் ஆமாம். எல்லாம் ஊருக்கு தருவலி. ஸோ நீங்கள் இங்கே ஒரு மாட்டுக்கு 5000 தருவலி கொடுத்துருங்க. ஒரு மாட்டுக்கு 5000 தருவு. இப்போ அந்த ரேட்டு கொடுத்து நீங்கள் இங்கே என்ன ரேட்டுங்க விற்கிறது? என்ன பண்ண தொழில் விடாது பண்ணணும். ஓகே. இப்போ இவர் இந்த கண்ணுக்குட்டிங்க வந்து எத்தனை மாதம் ஆகுது, என்ன ரேட்டு சொல்கிறீங்க? ஒரு வருஷம் ஆகுதுக்கு ஜி. 36-37 வரும் ஜி. இது 37,000 வருங்களா? 37,000 வரும். ஃபைனலாக வரும். இப்போ எத்தனை மாதம் ஆகுங்க அந்த குட்டிக்கு? ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ அந்த பக்கம் குழந்தை கூட ஒரு மந்த்தில் செமன் போட்டுடலாம். இன்னும் ஒரு மாதத்துல செமன் போட்டுடலாம். இன்னும் பல்லு வைக்கல. ஹெச்எப் எந்த அளவுக்கு இருக்குங்க? அதில் நல்ல தரமான குவாலிட்டி தான். ஒரு 70% ஹெச்எப் இருக்குங்களா? 90% இருக்கும். 90% ஹெச்எப் தான் இது. ஸோ வயசுக்கு அந்த ஃபஸ்ட்டு கண்ணெல்லாம் பால் எப்படிங்க வரும்? அது ஒரு 15-16 ஜி. 15-16 தலசங்கனுக்கு. ரெண்டாவது வந்து 25, 26, 30 தொட்டு டச் பண்ணும். தீனி கொடுக்கறத பொறுத்து வரும். 30 வரைக்கும் வரும். தலசங்கெலாம் கம்மியாக தான் வரும். ஸோ இந்த கடாரி பற்றி சொல்லுங்கள். ஸோ டீட்டெயில் பற்றி சொல்லுங்கள். அது ரேட் எப்படி? இதுவும் ஜி ஹெச்எப் தான். இதுவும் ஹெச்எப் தான். ஒரிஜினல் ஹெச்எப். இன்னும் பல்லு வைக்கல. என்ன ரேட்டு சொல்கிறீங்க? இது 39 ரூபா சொல்லுது ஜி. 39,000. ஆமாம். குட்டி நல்லா தரமாக இருக்குது. ரேட் பேசுகிறேன். குட்டி தரமாக இருக்குது ஜி. இருந்தாலும் ரேட்டு அது வந்து எங்களுக்கு வந்து அங்கே கம்மியாக கொடுத்தாங்க. அதனால நம்ம லாபம் நம்ம அதிகமாக எதிர்பார்க்கல. வேணாம். நமக்கு வந்து நம்ம ஃபார்முக்கு வந்து வராங்கன்னா நம்மளை நம்பி வராங்க. இப்போ பாரு, நேற்று கூட வந்து பழனிலேருந்து கால் பண்ணாங்க, திருப்பூர்லேருந்து வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு குட்டி எதுவும் அவங்க நினச்சி குட்டி கிடைக்கல. வந்து பார்த்து டேரெக்டாக பார்த்தாங்க. நம்ம ஜிகே இது பார்த்துட்டு வந்தாங்க. நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அதனால நமக்கு வந்து நம்ம செட்டுக்கு வந்து நம்ம பாஷா டைரி ஃபார்ம்னா அது ஒரு ஃபேமஸு. நம்ம கேரளா போன மந்த் இப்போ 22 குட்டி போட்டோம். 22 குட்டி கொடுத்துட்டு அதை பார்த்துட்டு நம்ம அப்படி வந்தாங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே எத்தனை குட்டிங்க இருக்குது உங்ககிட்ட இப்போ சேலுக்கு அவைலபிளாக? ஒரு வருஷத்துக்கு மேலே எல்லாம் ஈக்குவலாக ஆவரேஜ். ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் 2 மாதம் இப்படி தான் இருக்குது. அந்த மாதிரி தான். மீதி 6 மாதம் குட்டி 5 மாதம் குட்டிலாம் பாருங்க எங்கள் சைடில் இருக்குது. உங்கள் இதில் ஆவரேஜாக 30 ரூபாய்க்கு மேலே தாங்க. 30 ரூபாய்க்கு மேலே தான் ஜி. 30 ரூபாய்க்கு மேலே இருக்கிற குட்டி எல்லாமே கண்டிப்பாக 30 ரூபாய்க்கு மேலே தான். கேப்சர் பண்ணி வரல. ஸோ இப்போ இந்த குட்டியை பற்றி சொல்லுங்கண்ணா. இந்த குட்டியை ரேட் எப்படி சொல்கிறீங்க? இவர் பியூர் ஹெச்எப் தானே? பியூர் ஹெச்எப்புங்களா? சுழி வந்து அசு சுழி தானே?
ஆமாம். சரி என்ன ரேட்டு தரலாம் அது ஃபைனலாக? இதுங்களாண்ணா இது ஒரு 29 ரூபா கொடுத்துருவோண்ணா. 29,000 கொடுத்துருவோம். ரேட்டு கொஞ்சம் கம்மியாக சொல்கிற மாதிரி இருக்குங்க. இல்லைண்ணா அது கொடுத்துருவோம். அது அங்கே எங்களுக்கு கொஞ்சம் இதாக கிடச்சிச்சு, இதாக கிடச்சிச்சு, அதெல்லாம் கொடுத்துருவோம். அதனால் நல்ல தரமாக ஆமாம். எங்களுக்கு எது இருந்தாலும் இன்றைக்கி பார்ப்போம், இல்லை நாளைக்கு செவ்வாய் சந்தையில் ஏதோ ஒரு வேலைக்கு விற்றுட்டு வந்துடுவோம். செவ்வாய் சந்தையில் முடிச்சிருவோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு வீட்டான விற்கிறது பெஸ்ட்டுங்களா சந்தையில் விற்கிறது பெஸ்ட்டுங்களா? வீட்டான கொஞ்சம் பிடிச்சி விற்போம். சந்தையில் போனால் ஏதோ ஒன்று பண்ணிட்டு வந்துடுவோம். ஏதோ ஒன்று மெயின்டைன் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஸோ காரிமலை சந்தை மட்டும் தான் போகிறீங்க? காரிமலை சந்தை விற்காது, உரப்பும் போடுவோம். உரப்போம். அப்புறம் பாப்பரப்பட்டி அப்படின்னா குந்தாரப்பள்ளி 3-4 சந்தைக்கு போகிறீங்க வாரத்துக்கு. அதே வேலை தான் எங்களுக்கு. என்ன வேலை? 5 பேர் வேலைக்கு வச்சு நான் என்ன பண்ணிட்டோம்? எல்லாம் இந்த மாட்டு வியாபாரம் மட்டும்தான். ஆமாம். 5 பேருக்கு இவங்க மாதம் ஆனால் இவங்களுக்கு வாரான சம்பளம். எல்லாம் மாத சம்பளத்துக்கு வருவாங்க வேலைக்கு. இவங்க வார சம்பளம். அதனால தான் நிறைய சேட்டை பண்ணுறாரு அவர். கொஞ்சம் சேட்டை பண்ணுறாரு. என்ன பண்ணுவார்? ஆனால் நம்மகிட்ட இருக்காரு. இப்போ ஒரு 10-12 வருஷமா ஆச்சு. 10-12 வருஷமா அங்கே தான் இருக்காரு. என்ன ரேட்டு வருங்க இந்த குட்டி பற்றி சொல்லுங்கள். இதுங்களா? இது ஒரு 24 ரூபா பண்ணலாம் ஜி. 24-25. 24-25? ஆமாம் ஜி. என்னண்ணா அவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க? என்னாச்சு, சைஸ் கம்மி, வயசும் கம்மி. வயசு கம்மி அதனால ரேட்டு கம்மி. ஆமாம். ஓகே. அவங்களும் போய் வளர்க்கணும். 24,000. ஆமாம். வயசுக்கு என்ன ரேட்டுங்க விற்கும் அது? 1.25 லட்சம் விற்கும் சார். 1.25ங்களா? 1,15,000 விற்கிங்களா? ஆமாம். கன்ஃபார்மாக தரமாக வளர்த்துட்டு அவ்வளோ விற்கணும் அது. இப்போ அந்த 8 மாதம் சென்னையிலுங்களா? 8-9 மாதம் ஜனநாயகம் கமிஞ்சி 1-10 விற்கணும். இல்லை அர்ஜென்ட்டாக குடும்ப சூழ்நிலை என்ன பண்ணாலும் என்ன பண்ணுவாங்க, வியாபாரிங்க வந்து கேட்பாங்க. 50,000-60,000 காசு ரெடி கேஷ் கொடுத்தாங்களா அவங்க ஓட்டி கொடுத்துருவாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியாது. தரமாக வளர்க்கணும். தரமாக வளர்த்தா நல்ல காசு இருக்குது. ஆமாம் ஜி. சொல்லுங்க ஜி, இந்த குட்டி வந்து இப்போ எத்தனை மாதம் ஆகுதுங்க? ஸோ இதுக்கு என்ன ரேட்டுன்ற மாதிரி சொல்கிறீங்க? இது ஒரு 7-8 மாதம் ஆகும் ஜி. 7-8 மாதம் ஆகுதுங்களா? 7-8 மாதம் ஆகுதுங்க. ஆமாம் ஜி. அந்த ஹெச்எப்பில் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது? பியூர் ஹெச்எப் தான். ஒரிஜினல் ஹெச்எப். ஸோ என்ன ரேட்டு சொல்கிறீங்க? என்ன ரேட்டு கொடுக்கலாம்? இது ஜி ஒரு 22 ரூபா சொன்னேன் ஜி. 22 ரூபா சொல்கிறீங்க. என்ன ரேட்னா கொடுக்கலாம்? ஒரு 18-19 தான் கொடுத்துருவோம் ஜி. 18-19. ஸோ குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு கரெக்டாக சொல்கிறீங்க. ஆமாம் ஜி. ரேட் அதிகமாகவும் சொல்லி கம்மியாக நாம் இல்லைன்னா அந்த அளவுக்கு ஃபார்ம் வச்சு நடத்த முடியாது ஜி. ஓகே ஜி. இப்போ 10-15 வருஷமாக நம்ம இதே தொழில் பண்ணுறோம். 10-15 வருஷம் ஒரே தொழில். நம்ம வந்து இது ஏமாற்றி நம்ம ரேட்டு அதிகமாக கொடுத்து சொல்லிவிட்டோம். வர கஸ்டமர் நம்ம சீப்பாக வச்சுருவாங்க. அந்த வேலை நம்ம செய்யக்கூடாது. 10 ரூபா காசு கொடுன்னு கூட கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் வியாபாரத்தில் வந்து இப்போ வைப்பத்தில் போடாது. ஓகே. ஸோ இது அந்த சுழி எல்லாமே பார்த்து வாங்குறீங்களா இல்லை குவாலிட்டி? சுழி இது அசு சுழி தான் ஜி. சுழி. ஆமாம். ஸோ அந்த சுழி வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டில் சொல்கிறாங்க. சென்டர் சுழி, அசு சுழி, மோட்டு பகிரி இதெல்லாம் பார்த்து தான் வாங்குவோம். இப்போ 18,000 வந்தால் கொடுத்துடலாம். 17-18 வந்தால் கூட கொடுத்துருவோம். 18 வச்சுக்கலாம். காம்பு அரிசி எல்லாமே நல்லா இருக்கும் ஜி. இதுக்கு கொம்பு சுட்டு எத்தனை நாள் ஆகுதுண்ணா? இப்போ நாம் சுட்டத்தான் ஜி. இது ஞாயிற்றுக்கிழமை சுற்றுது. ஒன் டே ஆகுது. ப்ராப்ளம் எதுவும் வராதுங்களா? அது எந்த ப்ராப்ளம், நான் மெடிசன் போட்டு சுற்றுறோம். மெடிசன் போட்டுறீங்க அதுக்கேற்ற மாதிரி. அது ட்ரைனிங் எடுத்துருந்தோம். வெக்னே டாக்டர் நம்ம தம்பி ஒரு ஆள் இருக்கிறாரு. அவர் ட்ரைனிங் அவர்கிட்ட எடுத்தோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களே இருக்காங்க, அதனால பிரச்சனை இல்லை. அது இந்த பார்த்திங்கன்னா நம்ம சுட்டு ஒரு 10-15 வருஷம் எந்த பிரச்சனை, கொம்பு பிரச்சனை வரல. கொம்பு பிரச்சனை எதுவுமே வந்ததில்லை. டெராமிக்ஸ்னு ஒரு மருந்து இருக்குது. ஏன்னா அந்த கொம்பு சொல்லுமா அந்த பிளட்டுகளை அதெல்லாம் அது இதில் ஒரு அது வருது சார். இது அந்த நேரமாக பிடிச்சின்னு வேலை செய்வோம். ஓகே. டெராமிக்ஸ்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. அந்த இன்ஜெக்ஷன் ஏற்றிடுவோம். இன்ஜெக்ஷன் போட்டால் எந்த ப்ராப்ளம் வராது ஜி. சொல்லுங்கள், இந்த குட்டி எத்தனை மாதம் ஆகுது? ஸோ என்ன ரேட்டுன்ற மாதிரி சொல்கிறீங்க? இது 32 ரூபா சொல்கிறோம் ஜி. 32,000 சொல்கிறீங்களா? பழைய பொடி சென்டர் சுழி 32,000 சொல்கிறேன். என்ன ரேட்னா கொடுக்கலாம்? ஒரு 29-30 ரூபா தான் கொடுத்துருவோம். 29-30 ரூபா தான் கொடுத்துடலாம். எனக்கு குட்டிக்கு வாங்கினா 1000 ரூபா தான் போய் கொடுத்துருவோம். குட்டிக்கு 1000 ரூபா தான் லாபம் தான் போதும். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து சொந்த வண்டி வச்சுருக்கீங்களா இல்லை வாடகை தானே உங்களுக்கு? இல்லை ஜி, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சொந்த வண்டி இருந்துச்சு. இப்போ வந்து வாடகை வண்டி தான். இப்போ வாடகை வண்டி. ஸோ உங்களுக்கு அது ஒரு கண்ணுக்குட்டிக்கு எவ்வளோன்ற வாடகை மாதிரி? 1000 ரூபா வந்துடுச்சு. ஒரு குட்டிக்கு 1000 ரூபா சாப்பாடு செலவு எல்லாமே 1000 ரூபா வந்துடுது எனக்கு. ஒரு குட்டிக்கு 1000 ரூபா. குட்டின்னு வாங்கிட்டு 1000 ரூபா செலவு இருக்குது. பார்ட்னருக்கு பர்த்டே ஒன்றும் இல்லையா? சொல்லுங்கள், அந்த குட்டி பற்றி சொல்லுங்கள். இங்கே 21 ரூபா சொல்கிறேன் ஜி. 21,000 வேலை சொல்கிறீங்க. ஸோ என்ன ரேட்னா கொடுக்கலாம்? ஒரு 17-18 இருந்தால் கொடுத்துருவோம். 17-18. எத்தனை மாதம் ஆகுதுங்க குட்டிக்கு? அது இது ஒரு 5-6 மாதம் ஆகுது. 5-6 மாதம். அந்த ஹெச்எப்பில் தான் இருக்குங்களா? ஹெச்எப் தான் கொஞ்சம் ஒரு 60% தான் வரும். 60% ஹெச்எப். ஒயிட் வெள்ளை ஒயிட். ஆமாம், ஒயிட் அதிகமாக இருக்குது. சொல்லுங்கள், அந்த குட்டி பற்றி சொல்லுங்கள். என்ன ரேட்டு? 16,000 சொல்கிறோம். 16,000. 16,000ங்களா? ஸோ என்ன ஜாதியிலங்க இருக்குது இந்த குட்டி?
இது வந்து இதுங்க அந்த ஆல் பிளாக்கு கிராஸு ஜெர்சி வருஷன் மாதிரி ஆல் பிளாக் ஜெர்சி வருஷன். ஓகே ஓகே ஓகே. அது பியூர் ஹெச்எப்புங்க.